ஏழு வண்ணங்கள் இந்த பெண்ணோடு கண்டேன், பார்த்தாலே பசியாரும் என்று. ஏழு ஜென்மங்கள் இந்த மகராஜன் வீட்டில் நான் வாழ முடிவொன்று கொண்டேன். அந்த மேகங்களில் ஒரு மஞ்சம் செய்து உன்னை மெதுவாக இட வேண்டும் ராணி. சுகலீலை தந்தாய், ரசலீலை கொண்டாய், அதில் நீதானே கை தேர்ந்த ஞானி. நீ எட்டி எட்டி தொட்டு வச்சிக்க, நீ சிந்தாம அள்ளி வச்சிக்க. நீ எட்டி எட்டி தொட்டு வச்சிக்க, நீ சிந்தாம அள்ளி வச்சிக்க.